வணக்கம் நண்பர்களே. ஏர் அண்ட் பெட்ரோல் ரெண்டையும் செக் பண்ணிவிட்டு நம்ம பைலட்டும் நம்மளோட கோ பைலட்டையும் ரெடி ஆகிட்டாங்க. அவங்களோட நம்ம இந்த பயணத்தை தொடங்கலாம். இப்போ நம்ம சென்னையிலேருந்து புறப்பட்டாச்சு. நம்ம இப்போ போயிட்டுருக்கிற இடம் கடல் மட்டத்திலேருந்து 7200 அடி, அதாவது 2200 மீட்டர் உயரத்தில் இருக்கக்கூடியது. இந்த இடம் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்குது. இந்த மலையோட வெப்பநிலை 10 முதல் 8 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்குது. எந்த கஷ்டமும் இல்லாமல் இந்த காரில் நாங்கள் ரொம்ப வசதியாகவே உட்காந்துருக்கோம். இந்த கைகர் கார் 100 to 105 கிலோமீட்டர் வேகத்தில் சராசரியாக போய்கிட்டு இருக்கு. ஊடையில் வண்டியை நிப்பாட்டி விழுப்புரத்தில் நிப்பாட்டினோம். பலாப்பழம், வெள்ளரிக்காய், நவாப்பழம் இதெல்லாம் அங்கே வித்துட்டு இருந்தாங்க. நாங்களும் அப்படியே கொய்யா பழத்தை வாங்கிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பியாச்சு. நிறைய மக்கள் அங்கே வாங்கிட்டே இருந்தாங்க. கொள்ளிடம் ஆறு வரப்போகுது. இந்த கொள்ளிடம் ஆறு காவிரி ஆற்றுடைய ஒரு கிளை நதி. ஆறு மேற்கு தொடர்ச்சி மலையில் உருவாகி திருச்சி வழியாக வங்காள விரிகுடாவில் கலக்குது. கொள்ளிடம் ஆறு 460 கிலோமீட்டர் இருக்குது. காவிரி ஆறுகிட்ட நம்ம போயிட்டுருக்கோம். தாண்டி காவிரி ஆறு இந்தியாவில் தென்னிந்தியாவில் 800 கிலோமீட்டர் பாயக்கூடிய ஒரு பெரிய நதி. இது மேற்கு தொடர்ச்சி மலையில் தோன்றி இது வங்காள விரிகுடாவில் கலக்கு. காவிரி ஆறு 3 மாநிலங்கள் வழியாக பாயுது. கர்நாடகா, தமிழ்நாடு அண்டு கேரளா. ஒரு ஊருக்கு போகும்போது அதனுடைய சிறப்பெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டே போனாலோ ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ தான் அந்த ஊருக்கு போனதான ஒரு பயன் இருக்கும். எதுக்கு போகிறோம், இங்கே என்னென்னலாம் சிறப்பு நடந்திருக்கு அப்படின்றது. போகிற வழியில் திண்டுக்கலை நெருங்குது. வேணு பிரியாணி அப்படின்ற ஒரு கடை ரொம்ப ஸ்பெஷலாக. இந்த வேணு பிரியாணி கிட்டே போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். போய் கடையை பார்த்தோம். ரொம்பவே க்ரௌடாக இருந்துச்சு. அப்புறம் உள்ளே போய் சரி நம்ம டக்குன்னு சாப்பிட்டு கிளம்பலாம் அப்படின்னு உள்ளே போய் டோக்கன் கேட்டதுக்கு முதல்ல நீங்கள் டோக்கன் பேரை சொல்லுங்கள், அப்புறம் நாங்கள் கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டலில் சொல்கிற மாதிரி சொன்னாங்க. நாங்களும் போய் சரி நேமை கொடுத்துட்டு நின்றுட்டு இருந்தோம். இந்த உள்ளே பேர் எழுத சொன்னாங்க. இவர் ஒருத்தர் இருக்கார் வைட்ரஸ், அவர்கிட்ட பேர் எழுதன்னு கொடுத்தோம். அவரும் பேர் எழுதிக்கிட்டாரு. பேர் எழுதி வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். ஓகே, நாங்களும் அந்த வாசல்லே வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். எங்களை கூப்பிட்டாங்க. உள்ளே போய் சாப்பிடும்போது அப்புறம் பிரியாணி 1/4 பிளேட் 1/2 பிளேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கப்பில் வந்தாங்க. அதையும் சாப்பிட்டு பார்த்தோம். நல்லா இருந்துச்சு. வாங்கினோம். அது அந்தளவுக்கு இல்லை, வெறும் கேரட்டு, உருளைக்கிழங்கு அந்த மாதிரி ரொம்ப சிறப்பாக வெஜிடேரியனில் அதை சாப்பிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. போகும்போது இந்த மார்க்கெட் வழியாக மட்டும் போயிடக்கூடாது. திண்டுக்கல்லேருந்து நாங்கள் தெரியாமல் இந்த வழியாக வந்துட்டோம். ரொம்ப க்ரௌடும் டிராஃபிக்கும் நிறைஞ்சிருக்கு. வேறு வழிக்கு வர்றதுக்கு பதிலாக இந்த வழியாக வந்துட்டோம். நம்ம போயிட்டுருக்கிற மலையோட பேர் வெள்ளமலை. வெள்ளமலத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு நம்ம போயிட்டுருக்கோம். அந்த குறிப்பிட்ட இடம் இந்த யூடியூப்பில் இது வரைக்கும் யாருமே போடலை. அப்படியே 2 வீடியோஸ் தான் இருக்குது. அந்த இடத்த நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். இந்த வெள்ளமலை 19ஆம் நூற்றாண்டில் ஆங்கிலேயர்கள் பெயர் மாற்றிருக்காங்க. என்ன அப்படின்னா கொடைக்கானல். வெள்ளமலை என்ற பெயர் மண் மற்றும் பனி படர்ந்த மலைகள் காரணமாக இது வந்திருக்கு. கொடைக்கானலில் உள்ள மலைகளில் பெரும்பாலும் வெள்ளை மண்ணால் ஆனது. அதனால் இது வெள்ளை மலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் குளிர்காலத்தில் சில மலைகள் பனியால் மூடப்படும் போது அது ரொம்ப வெள்ளையாக இருக்கும். அப்படின்னால வெள்ளை மலைன்னு பேர். வழியாக நாங்கள் புக் பண்ண வில்பட்டியில் ரூம் எடுத்திருந்தோம். அங்கே வந்துட்டோம். ரூமுக்கு அடைந்தாச்சு. கதவை திறந்து பார்ப்போம். அழகாக இருக்குது ரூமு. இது ஒரு டபுள் பெட்ரூம். இது அந்த சீசன் டைம் அப்படிங்கிறனால நாங்கள் சுதந்திர தின விழா அன்னைக்கு போனனால அது சீசன் டைம். ஒரு நாளைக்கு 4000 ரூபாய்.
ஒரு நாள் நைட்டு. டபுள் பெட்ரூம் இருந்துச்சு, பிளாங்கெட் இருந்துச்சு, இண்டிவிஜுவல் ஹீட்டர் இது. ஸோ எப்போ வேணாலும் போட்டுக்கிடலாம், ஆஃப் பண்ணிக்கிடலாம், அந்த மாதிரி இருக்குது. ஒரு கிச்சனும் இருக்குது, டாய்லெட் 2 பெட்ரூமில் 2 டாய்லெட், அட்டாச்சு பாத்ரூம் இருந்துச்சு. இதில் ரொம்ப சூப்பரான விஷயம் வந்து ரூம் கதவை திறந்தால் வெளியே ஒரு அழகான மலை, அதுக்கு கீழே சர்ச்சு. அந்த மலையை பார்த்தாலே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஜூம் பண்ணி பார்த்தா அந்த வீடெல்லாம் இருக்குது. கொஞ்சம் தள்ளி இந்த ரோ ஹவுஸ் கட்டி வச்ச மாதிரி சூப்பராக இருந்துச்சு. ரொம்பவே அழகாக அந்த ரூமுக்கு கதவை திறந்த உடனே இந்த சீனரி வந்து போன உடனே ரொம்ப பிடிச்சிச்சு. அப்படியே ரூமுக்கு மொட்டை மாடி போய் பார்க்கும்போது மேலே ஒரு சின்ன இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்துச்சு. ஓகே, நைட் ஆகிடுச்சு. காலையில் எழுந்திரிச்சு கடைக்கு போய் வழக்கமாக பால் பாக்கெட் வாங்கின மாதிரி வாங்கிட்டு வந்துட்டு மேலே போய் காஃபி போடலாம் அப்படின்ட்டு ஆரம்பித்தோம். ஏற்கனவே ஸ்டவ் கொண்டு போயிருந்தோம், அதை ஆன் பண்ணி அடுப்பில் பாத்திரம் வச்சு பாலை ஊற்றி அதில் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி அப்படியே வெயிட் பண்ணோம். பால் அழகாக கொதிச்சிச்சு. இப்போந்தான் ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் என்னென்னா, வழக்கமாக சீனி மரத்தில் எவ்வளோ சீனி வேணுமோ போட்டுட்டு நாங்கள் டிகாஷன் கொண்டு போயிருந்தோம். இந்த லியோ டிகாஷன், அது ஃபில்டர் காஃபி மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. அது அப்படியே போனோம், தேவைக்கு ஃபில்டரை ஊற்றி ஆற்றி குடித்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. உடனே அது ஆறதுக்குள்ளே மழை வந்து வேத்தாப்பில் மழை பனி படர்ந்துச்சு. அப்படியே ஒவ்வொரு நேரமும் சீசன் வந்து மாறுது, வெயில் அடிக்கி இந்த மாதிரி பனியும் வருது, மழையும் பெய்யுது. அப்படியே அதை ரசிச்சுக்கிட்டே காஃபி குடித்தோம். இந்த மலைக்கு போகணும் அப்படியே பார்க்கும்போது இந்த மலைக்கு போகணும் அப்படின்னு தோணுச்சு. காலையில் போகலான்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து அது வழியாக போனோம். போய்கிட்டே இருக்கும்போது அந்த ஊர்க்காரரு எங்களை வரவேற்றார். எப்படி இருக்கீங்க அப்படின்லாம் ஏதோ பழக்கமான மாதிரி கேட்டார். இந்த ஊரை பற்றி பல விஷயங்கள் சொன்னார். அவர் சொன்ன விதத்தில் எங்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் ஆகிடுச்சு. நாங்கள் போட்ட பிளான் வேறு, அவர் ஒரு இடத்த சொன்னார். வழக்கமாக பார்க்குற இடம் பார்க்காதீங்க, நான் ஒரு இடத்த சொல்லுதேன், அங்கே போய் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த மலைக்கு மேலே ஒரு சர்ச் இருக்குது, அந்த சர்ச்சை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு விண்ணப்பம் மாதிரி கேட்டார். இதுதாங்க என்ஜாய்மெண்ட்டுன்னு சொன்னார். எங்களுடைய ஃபுல் பிளானே வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. அந்த அளவுக்கு அவர் பேசினார். அவங்க வீடு வந்து இந்த தோட்டத்துக்கிட்ட தான் இருக்குது. இந்த தோட்டத்தில் வந்து இப்போது கேரட் வச்சுருக்காரு அப்படின்னு சொன்னார். அந்த கேரட்டுமே இப்போது பிடுங்கித்தாங்கன்னு சொன்னோம். இப்போ அது முழுசாக விளையலன்னு சொன்னாங்க. ஓகேன்னு சொல்லிவிட்டு சுற்றி சூழலை பார்த்துட்டு நீங்கள் அப்படியே போங்க அப்படி சொன்னாங்க. அதே மாதிரி சுற்றி சூழலை பார்த்துனோம். பாருங்கள், அந்த அவர் சொன்ன அந்த சர்ச், இந்த சர்ச்சுக்கு போகணும். நாங்கள் அது நாளைக்கு போகலான்னு சொல்லி பிளான் போட்டு இன்றைக்கி அவர் சொன்ன அந்த ஒரு ரகசியமான இடத்த வந்து நம்ம கண்டிப்பாக போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு பிளானை சேஞ்ச் பண்ணிட்டோம். இந்த பில்டிங் பார்த்திங்கும்போது இந்த பிரிட்டிஷ் காலத்தில் கட்ட மாதிரி இருக்குது. இதுதான் வந்து கேரட். இது முழுசாக விளையலை, இல்லைன்னா எங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, அது விளையலை. அப்படியே இந்த இயற்கையை ரசித்தோம். மேலே வீடுகள்லாம் இருக்குது, புல்வெளியாக இருக்குது. அப்படியே நடந்து போய் மேலே பார்த்தோம். அப்படி மருந்தடிக்காரு ஒருத்தர். எப்பா, இதுக்கு தான் எல்லா இதையும் வந்து கழுவி திங்கணும் போல், அந்த அளவுக்கு அங்கே மருந்தடிச்சிட்டு இருந்தாங்க. எங்கேயுமே ஃப்ரெஷ்ஷு கிடைக்காது போல். அந்த விவசாயி வீடும் பக்கத்தில் தான் இருக்குது, அதையும் பார்த்தோம். பார்த்துட்டு மலையை பார்க்கும்போது திரும்பவும் அந்த மலை அப்படியே மூடி இருந்துச்சு பனியால். அந்த தோட்டத்துக்காரங்களுடைய வீடு அங்கனே தான் இருக்குது, பக்கத்துலேயே தான் இருக்குது. அதையும் பார்த்தோம். முட்டைக்கோஸ் இருந்துச்சு, கேரட் இருந்துச்சு, வேறு கொடிகள் வச்சுருந்தாங்க. அப்படியே அந்த மலைக்கு மேலே போய் அப்படியே ரூம் இருக்கிற இடத்த பார்த்தோம். பின்னாடிலாம் மழையாக இருந்துச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்குது இந்த இடம். இந்த தோட்டத்துக்கு கேட்டை வேறு அப்படியே ஓப்பன் பண்ணி போனோம். இது இந்த ஆடு மாடு வந்துடக்கூடாதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. கொடியும் வச்சுருந்தாங்க. அதை பார்த்துட்டு ஒரு அந்த ஊருக்காரரு சொன்ன அந்த இடத்துக்கு நாங்கள் கிளம்பினோம். அது அந்த வெள்ளை மலையில் இருக்குது. அந்த இடம் என்னென்னா வில்பட்டி தான். வில்பட்டிக்கு தான் நம்ம இப்போ போகிறோம். அதுக்கு இந்த லேக் வழியாக
போனோம். ஸோ இது வழக்கமாக பார்க்குற இந்த மாதிரி லேக்கை பார்க்காம நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த லேக்கு தான். அந்த லேக் வழியாக அப்படியே போய்கிட்டே இருக்கும்போது குதிரைகள், அப்புறம் இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து அந்த டபுள் டக்கர் பஸ் இருக்கும்ல, அதே மாதிரி டபுள் டக்கர் சைக்கிள் போச்சு. 2 பேர் ஓட்டுற மாதிரி ஒரு சைக்கிள், குழந்தையோட அவங்க அழகாக போயிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி ஒரு 2 பசங்களும் அப்படியே போயிட்டு இருந்தாங்க. டாட்டா காமிச்சிட்டு ஹாப்பியாக நாங்களும் அப்படியே போயிட்டு இருந்தோம். அப்படியே சிக்னலில் க்ராஸ் பண்ணும்போது அங்கே அந்த இப்படியே க்ராஸ் பண்ணிவிட்டு கரெக்டான வழியை அங்கே என்கொயரி பண்ணிவிட்டு போகும்போது அந்த நேம் போர்ட்லேயே வில்பட்டி அப்படின்னு போட்டிருக்கு. அதை அப்படியே சரி ஓகே நம்ம கரெக்டான பிளேஸ் தான் போகிறோம்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டே இருந்தோம். வில்பட்டி, கோவில்பட்டி. அந்த கோவில்பட்டி 2 டைரெக்ஷனில் போட்டிருக்கிறது எங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் ஆச்சு, எப்படி இதை போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊருக்காரங்கக்கிட்ட அப்படியே கேட்டோம், எப்படி வழி என்ன, எப்படி போகணும், இப்படி போட்டிருக்கேன் அப்படின்ட்டு. அவங்களும் கரெக்டாக சொன்னாங்க. சொன்னதை கேட்டுட்டு அப்படியே வாங்கிட்டு அவரும் கிளம்பிட்டார், நாங்களும் அப்படியே கிளம்பினோம். இந்த வில்பட்டி இந்த ஆர்ச்சை தாண்டி நாங்கள் போன இடத்துக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் போக சொன்னாங்க. அப்படியே கீழே இறங்குது பாருங்கள் அந்த ஆர்ச்சுக்கிட்ட. இந்த வழியாக தான் போகணும். கொஞ்சம் பரவாயில்லாத ரோடு இருந்துச்சு. இதுதான் வில்பட்டி ஊருக்கு உள்ளே போகிறதுக்கு உண்டான வழி. இந்த வில்பட்டி ரொம்ப பெரிய ஊர் கிடையாது, கிட்டத்தட்ட 1000 பேர் வசிக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு கிராமம் தான் இந்த வில்பட்டி. இந்த வில்பட்டி தமிழ்நாட்டு திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள ஒரு சின்ன கிராமம். இது கொடைக்கானல்லேருந்து 9 கிலோமீட்டர் வடக்கு பக்கமாக அமைஞ்சிருக்கு. ஒரு அழகான கிராமம், ஒரு பசுமையான நிலப்பரப்பு, இயற்கை காட்சிகளோட அமைஞ்சிருக்கிற ஒரு கிராமம் தான், ஒரு குட்டி கிராமம். ஓகே, நான் அவங்க சொன்ன இடம் வந்துடுச்சு, முட்டுது. இதுக்கப்புறம் வண்டி போகாதுங்கனால பார்க் பண்ணிவிட்டு அப்படியே எங்கே போகிறதுன்னு தெரியாமல் அங்கே ஊருக்காரர் விசாரித்தோம். அவங்க எங்கே போகணுமோ அவங்க சொன்னாங்க. ஆனால் தனியாகவா போகிறீங்க, பார்த்து போங்க, இந்த காட்டு மாடு வரும் அப்படின்னு சொல்லி எங்களை சொன்னாங்க. பார்த்து பத்திரமா போயிட்டு ஈவினிங்குள்ளே 4 மணிக்குள்ளே நீங்கள் திரும்பி வந்துடுங்க எங்கே இருந்தாலும் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, நாங்களும் அதை கேட்டுட்டு அப்படியே போனோம். போகிற வழியில் கொஞ்சம் குப்பை இருந்துச்சு, அது போடாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். அப்படியே கிளம்பியாச்சு. அருவி இருக்குது அப்படின்னாங்க. அருவி, 2 கோயில், சின்ன சின்ன கோயில் இருக்குது அப்படின்னாங்க. உடனே இறங்கின உடனே தண்ணி வந்துச்சு. அந்த தண்ணியை கடந்து இப்போ போய்கிட்டு இருக்கோம். போய் கொஞ்ச நேரத்தில் இந்த பாறை மாதிரி வந்துச்சு. இடம் தெரியல எங்களுக்கு, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்டால் யாரும் எடுக்கிற பாடு இல்லை. நல்ல வேலை நம்ம நேரத்துக்கு அங்கே ஒரு ஆள் வந்தார். அவர்கிட்ட கேட்டோம், இந்த மாதிரி ஒரு ஃபால்ஸ் இருக்காமல் 2 கோயில் இருக்குது, எந்த சைடுன்ட்டு அவர் வழி சொன்னார். அதை கேட்டு அந்த திசைக்கு திரும்பவும் நடக்க ஆரம்பித்தோம். கொஞ்சம் ஈரமாக இருக்குது அந்த பாதை வழி, புல்வெளி இருக்குது, பாறை இருக்குது, ஒத்தடி பாதை. கொஞ்சம் காலை இது வச்சா கூட கீழே விழுந்துருவோம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த வழியாக பாதுகாப்பாக போகணும். ஸோ எல்லாருமே இந்த வழியாக போக முடியாது, குடும்பத்தோடலாம் இந்த சைடெலாம் வர முடியாது. யார் இந்த மாதிரி ஆசைப்படுதாங்களோ அவங்க அப்படியே போய்கிட்டு இருக்கும்போது ஒரு போர்டு வந்துச்சு. என்னென்னு பார்த்தா அது ஒரு அறிவிப்பு, இது ஒரு தனியாரோட இடம், இங்கே யாருக்கும் அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நம்ம அதையும் பார்க்கலாம். அப்படின்னு சொல்லிட்டு அதை க்ராஸ் பண்ணி பார்த்தா ஒரு சின்ன கோவில். அதுதான் முதல்ல அந்த மலையில் ஒரு குட்டி கோயில். சாமியை கும்பிட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டாச்சு. உள்ளே போய் சாமி பார்த்தா என்ன சாமின்னு தெரியல, சாமி எப்படி இருக்குது. சரி, கும்பிட்டு அப்படியே கிளம்புவோம். திரும்பவும் அந்த புல்வெளி மாதிரி பாதை இருக்குது, அந்த பாதை வழியாக அப்படியே போய்கிட்டே இருக்கோம். ஆனால் முள் இது வரைக்கும் காலில் பட்டதில்லை. செருப்பு போட்டிருந்தோம், அப்படி இருந்தாலும் இந்த குத்துற அளவு செருப்பை மீறி போகிற அளவுக்கு முள் எதுவும் இல்லை. திரும்பவும் 4 வழியாக வந்துச்சு. எங்கே
போகிறது அப்படின்ற ஒரு குட்டி கன்ஃபியூஷன். யார்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு திரும்பி பார்க்கும்போது அங்கே ஒருத்தர், அதான் நமக்கு வழிகாட்டி அப்பப்போ ஒருத்தர் வந்துடுவார், அதே மாதிரி அவர் வந்தார். அவர்கிட்ட டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு எப்படி போகணும். இவரும் இதே தான் சொன்னார், நீங்கள் மட்டுமா வந்திருக்கீங்க, கூட யாருமே வரலையா? ஆமாம், நாங்கள் மட்டும் தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த வழியாக போங்க, நீங்கள் வந்த வழி கரெக்டு தான், பட் கொஞ்சம் மாறி வந்திருக்கீங்க, திரும்பவும் போங்க, அந்த வழிக்கு போங்கன்னாங்க. அதே வழி போனால் அது ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அந்த வழி ஒத்த வழி பாதையாக இருக்குது. அப்படியாவது தடயம் தெரிஞ்சது, இது ஒன்றுமே தெரியல. பார்த்தா ரொம்ப டேஞ்சரான வழியாக இருக்குது. திரும்பி போயிடலாமா அப்படின்னு யோசித்தோம். சரி இருக்கட்டும், பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டோமேன்னு சொல்லிட்டு ஏற ஆரம்பிச்சிட்டோம். அந்த ஊருக்காரங்க வச்சுட்டு தான் இங்கே வருவாங்களாம். தனியாக இப்படி நாங்கள் வந்துட்டோம். சரி பார்ப்போம், எவ்வளோ தூரம் போக முடியுமோ பார்ப்போம். என்ன ஒரு பயம்னா, இந்த இடத்துல சிறுத்தை வரும்னாங்க. அதே மாதிரி அந்த காட்டு எருமை சொல்லிட்டு ஏதோ புல்டோசர் மாதிரி அவ்வளோ பெருசாக இருக்குமா, அவ்வளோ ஜைஜான்டிக்காக இருக்குமா எருமை மாட்டில், அது வரும்னு சொன்னாங்க. ஓகே, அந்த பயத்தோடு அப்படியே போய்கிட்டே இருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா டக்குன்னு விழுந்துருவாங்க. ஒரு கைப்பிடி எதுவுமே கிடையாது, அந்த மாதிரி தான் இருக்குது வழியெல்லாம். மழை பெஞ்சிட்டா இந்த சைடு போயிடவே கூடாது, டக்குன்னு வலிக்கி விட்டுரும். இப்போ மழை இல்லை அப்படிங்கிறனால இந்த வழியாக போகும்போது ஒரு பைப் வேறு போச்சு. இந்த பைப் என்ன தண்ணி பைப்பாக என்னன்னு தெரியல, பட் கொஞ்சம் தூரத்தில் அப்படியே அது கீழே இறங்கிடுச்சு அந்த பைப்பு. அருவி தென்பட்டுச்சு. பார்த்திங்கன்னா அந்த அருவி அப்படியே கிட்ட ஜூம் பண்ணி பார்த்தோன்னா சூப்பராக இருந்துச்சு அருவி. அதை கொஞ்ச நேரம் அங்கேயே நின்று பார்த்துட்டு திரும்பவும் கிளம்பிட்டோம் அந்த பெரிய அருவி. ஸோ நாங்கள் பிளான் போட்டு வந்தது குளிக்கலாம் அப்படின்னு வந்தோம். அங்கே ஒருத்தர் சமைச்சு ஏதோ பண்ணியிருக்காரு போல். இந்த அடுப்பெல்லாம் பார்த்தோம், கல் வச்சு அடுப்பு பண்ணியிருந்தார். அப்படியே திரும்பவும் கிளம்பிட்டோம். இது பிளானே குளிக்கலாம் அப்படின்ட்டு தான். மேலே போக போக பார்த்தா பயமாக இருக்குது, எப்படி இது குளிக்க முடியும் அப்படின்ற மாதிரி பார்த்தோம். இந்த அருவி தான் அவங்க சொல்லியிருக்காங்க, இதில் அந்த ஊர் மக்கள் குளிப்பாங்களாம். அதே மாதிரி நினச்சிட்டு எங்களையும் வழி காமிச்சு விட்ருக்காங்க. பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அந்த லொக்கேஷன் எல்லாம், அருவி. ஓகே, பார்க்க வேண்டிய இடம் இதுதான் போல். நாங்கள் ஒன்று நினச்சிட்டு வந்தோம், இங்கே ஒன்று நடக்கு. குளிக்கலான்னு நினச்சிட்டு வந்தோம், பட் பார்த்தா அருவிக்கிட்டே போக முடியாது போல். ஆனால் அந்த ஊருக்காரங்க போகலாங்காங்க. எப்படி போகிறதுதான் தெரியல, தனியாக வந்திருக்கோம், வழி தெரியாமல் எப்படி போகிறது அப்படின்றதுக்காண்டி. சரி இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் போய் பார்க்கலாம் சொல்லிட்டு போனோம். இதுக்கப்புறம் வழி எதுவுமே இருக்கிற மாதிரி தெரியல, அந்த பாதை இல்லை, அப்படி வெறும் புல்வெளி, அப்படி புஷஸ் மாதிரியே இருக்குது. பார்த்திங்கன்னா இதுக்கு கீழே எப்படி இறங்க, ஆனால் அவங்கக்கிட்ட கேட்டால் அது அப்படி தான் இறங்கணும் அப்படிங்காங்க. சரி அந்த ரிஸ்க் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரசிச்சுட்டே இருந்தோம். வழக்கமாக எடுக்கிற ஒரு செல்ஃபி எடுத்தாச்சு. அருவிக்கு கிட்ட போய் சூப்பராக இருக்குது அருவியை பார்க்க. ஓகே, திரும்பவும் வந்த வழியாகவே அப்படியே போயாச்சு. அந்த சைடு நின்று பார்த்தோம், அருவி 2 அருவி சேர்ந்தாப்பில் தெரிஞ்சது. அழகாக இருக்குது பார்க்கவே. இது 2 மலை, ஒரு மலையை தாண்டி வந்திருக்கு, யூ மாதிரி இருக்குது. அந்த மலை வழியாக தான் நாங்கள் இப்போ வந்திருக்கோம்.
மலையில் நல்ல மரத்தோட வேர் பிடிச்ச மாதிரி ஒரு மரம் இருந்துச்சு. பெரிய பெரிய மரங்கள் இருக்குது, நல்லாயிருக்கு. திரும்ப ஒத்தடி பாதை தான் வருது. மழை பெஞ்சா ரொம்ப கஷ்டங்க. பாருங்கள் வழி எவ்வளோ குட்டியாக இருக்குது. அங்கங்கே அருவி இருக்குது. அங்கேருந்து பார்க்கும்போது இந்த ஒரு கோயில் ஒன்று தென்பட்டுச்சு. ஓகே, இந்த மலையில் இவ்வளோ ஒரு அழகான கோவில், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பக்கத்துலேயே இந்த ஆறு மாதிரி இந்த ஃபால்ஸ் மாதிரி இருந்துச்சு. அதை தாண்டி தான், அந்த ஓடையை தாண்டி தான் அந்த கோவிலுக்கே போனோம். சரி கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்தோம். இதுவும் பாருங்கள் எல்லாமே சின்ன பாதையாக தான் இருக்குது. இது கற்கோயில் இல்லை, கான்கிரீட்டால் தான் கட்டியிருக்காங்க. ஸோ ரீசெண்டாக தான் கட்டியிருப்பாங்க இந்த கோயில். இங்கேயும் போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம். இந்த மலை வெள்ளை மலைன்னு இருந்தது 19ஆம் நூற்றாண்டில் தான் பிரிட்டிஷ்காரங்க கொடைக்கானல் அப்படின்னு நேம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த கோயில் திண்டிலேருந்து பார்த்தா சூப்பராக இருந்துச்சு. தண்ணி, அந்த ஃபால்ஸ் எல்லாமே தெரியுது. சாமியை பார்த்துட்டு கிளம்பியாச்சு. சமீபத்தில் இந்த வெள்ளை மலைன்ற பேர் வந்து கொடைக்கானல் அப்படின்ற பேர் இருக்கலாம், அது வந்து திரும்பவும் வெள்ளை மலை அப்படின்னு திரும்பவும் அதே மாதிரி மாற்றணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கோரிக்கைகள் எழுந்திருக்குன்னு சொல்லுதாங்க. தமிழ்நாடு அரசு அது ஒரு கணக்கெடுப்பு இப்போது எடுக்கணும்னு சொல்லிட்டு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. திரும்பவும் இந்த ஆறு மாதிரி வருது. இப்போ நம்ம பழைய இடத்துக்கே போய்கிட்டு இருக்கோம். மலையை பார்த்து முடிச்சாச்சு. அந்த அருவி தண்ணி தான் நினைக்கிறேன், தெரியல. இந்த தண்ணி தான் கீழே போய் விழுதா அப்படின்னு தெரியல. குளிக்கலான்னு போனோம். குளிக்கிற அளவுக்கு இங்கே தண்ணி இல்லை. அட்லீஸ்ட் ஒரு முட்டி அளவுக்காவது இருந்தால் கூட குளிச்சிருக்கலாம். இது இந்த காட்டாறு வெள்ளத்தை கட்டுப்படுத்த அந்த அணை மாதிரி நினைக்கிறேன். அதான் பாருங்கள், அணை மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. தண்ணி இல்லாதனால இதுக்குள்ளே வராமல் சைடு வழியாக போயிட்டு இருந்துச்சு தண்ணி. மழை காலத்தில் அவ்வளோ ஃபுல்லாக வரும், கிராஸ் பண்ண முடியாத அளவுக்கு வரும்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த மாதிரி ஒரு பூச்சி கிடையாது, இது முள். இந்த முள் வந்து ஒட்டிக்கிடும், இந்த செடியில் உள்ள முள் வந்து ஒட்டிக்கிடும். அதை ஒவ்வொன்றா நம்ம பிரித்து எடுத்துடணும், ஆனால் குத்தாது. திரும்பவும் அங்கேருந்து கிளம்பியாச்சு. திரும்பவும் ரூமுக்கு கிளம்பியாச்சு. இந்த ஒரு யூக்கலிப்டஸ் கடையில் தான், இங்கே தான் யூக்கலிப்டஸ் தயாரிக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் வாங்க போனோம். கடை மூடி இருந்துச்சு. அந்த யூக்கலிப்டஸ் தைலத்தை வாங்க பக்கத்து கடைக்கு, அந்த கடை இல்லைனால பக்கத்தில் போய் வாங்கியாச்சு. வாங்கி திரும்பவும் சரி
சமைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வாங்க அந்த மெயின் பிளேஸ்க்கு போயாச்சு. கொடைக்கானலோட மெயின் பிளேஸில் போய் மல்லி, கருவேப்பிலை, புதினாலாம் வாங்கிட்டு பிரியாணி பண்ணலான்னு சொன்னாங்க. ஸோ ஓகே, அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. மட்டனும் வாங்கியாச்சு. சிக்கன் பிரியாணி, மட்டன் வறுவல்னு சொல்லிட்டு வாங்கி கிளம்பிட்டோம். கடையிலலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக வாங்கணும். நம்ம பார்க்கலன்னா எதையாவது வச்சு நம்ம தலையில் கட்டிடுதாங்க. அங்கேருந்து இந்த சிட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த மலையில் அவ்வளோ வீடு இருக்குது, குட்டி குட்டியாக இருக்குது. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த பாருங்கள், ஜூம் பண்ணி காமிக்கும்போது எவ்வளோ வீடு இங்கேருந்து தெரியுது. அழகாக இருக்குது ரொம்ப பார்க்கவே. எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டோம் ரூம்க்கே. இந்த செட்டிநாடு பிரியாணி ரெடிமேட் பேக்கெட் இருக்குல்ல, அது வாங்கிட்டு வந்து பண்ணலான்ட்டு பிளானு. ஸோ ஓகே, பண்ணியாச்சு. அரிசி பத்தலை, அதனால் பக்கத்தில் இருக்கிற ஜீரக சம்பா வாங்கியாச்சு. தேவையான பொருட்கள் அப்படியே கடை அங்கே வெட்டி கொடுத்துட்டாங்க பசங்க. அப்படியே பிரியாணி பண்ணி ஆரம்பிச்சாச்சு. சூடான பிரியாணி ரெடி. சூடான மட்டன் வறுவல் ரெடி. ரெண்டையும் சர்வ் பண்ணி அழகாக சாப்பிட்டோம். பரவாயில்ல, கடையில் சாப்பிட்றத விட இது வீட்டு சாப்பாடு ஆயிடுச்சு. நல்லா தான் இருக்குது. அப்படியே காலையில் திரும்பவும் கிளம்பியாச்சு. இந்த ராம் படத்தில் ஷூட்டிங் எடுத்த இந்த வீடை பார்த்தோம். அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு படம் எடுத்த வீடு பார்த்தோம். கொடைக்கானல் பஸ் ஸ்டாண்டுக்கு எய்த்தாப்பில் ஒரு கடையில் போய் சாப்பிட்டோம். சின்ன கடைன்னு போயாச்சு. தோசையை சாப்பிட்டோம். சாப்பிட்டு வெளியே வந்து பில் வந்து ஒரு தோசையே 90 ரூபா அப்படின்னாங்க. ரொம்ப ஜாஸ்தி இந்த குட்டி கடைக்கு 90 ரூபா. பட் நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டு வண்டியில் ஏறி அப்படியே கிளம்பியாச்சு. அப்படியே இந்த சில்வர் ஃபால்ஸ் ரோட்டுக்கு தான் இப்போ போயிட்டு இருக்கோம். அப்படியே சில்வர் ஃபால்ஸை வண்டியில் இருந்தபடியே பார்த்து ரசிச்சாச்சு. இந்த சில்வர் ஃபால்ஸ் வந்து வெள்ளி அருவி அப்படின்னு சொல்லுவாங்க. இது பாலனி மலையில் கொடைக்கானல்லேருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. 180 அடி உயரத்தில் இருக்குது. இது வந்து தொடர்ச்சி பாறையில் வந்து விழுது, வழியாக வந்து விழுது. இந்த தண்ணி வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கொடைக்கானலில் எந்த இடத்துக்கு போகணுன்னாலும் சரி, டக்குன்னு எழும்பி காலையில் போயிடுங்க. ஏன்னா ரொம்ப டிராஃபிக் இருக்கும். ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அது வந்து 6 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர் கிராஸ் பண்ணுறதுக்கு சமம். அவ்வளோ டிராஃபிக் இன்ச் பை இன்ச்சாக தான் போகுது. ஓகே, இறங்கியாச்சு. அப்படி நைட் ஆகிடுச்சு. எங்களை அவ்வளோ சேஃப்டியாக எங்கள் பைலட்ஸ் வந்து ஓட்டிகிட்டு கொண்டு போனாங்க. அவங்களுக்கு தான் நாங்கள் முதல்ல வந்து தேங்க்ஸ் சொல்லணும். நைட்டு ட்ராவல் அந்த மலையில் வந்து ரொம்ப கஷ்டங்க. பார்த்து எல்லா டிரைவராலையும் ஓட்டிக்கிட முடியாது. ரொம்ப கேர்ஃபுல்லாக ஓட்டணும். கொஞ்சம் ப்ராக்டிஸ் இருக்கணும். நன்றி நண்பர்களே.